வாழ்க வளமுடன். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்பது முதுமொழி. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை தருவது நல்ல எண்ணங்களே. அதற்கு மாறாக தீய எண்ணங்கள் ஒருவருடைய மனதிலே ஏற்படுமானால் அது அவரது உள்ளத்தை கெடுப்பது மட்டுமல்ல, உடலையும் கெடுத்துவிடும். எண்ணங்களினுடைய தாக்கம் உடலையும் உயிரையும் மாசுபடுத்திவிடும். உயர்வான எண்ணமே உடல் உள்ளத்தின் இனிமைக்கு ஆதாரம். தீய எண்ணங்களை தவிர்ப்பது இனிமையான வாழ்க்கைக்கு நல்லது என்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். இருமலுக்கு ஒரு மருந்து. பசும்பாலில் மஞ்சள் பொடியையும் சிறிது மிளகு பொடியையும் போட்டு காய்ச்சி நன்றாக கொதிக்க வைத்து இறக்கி பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வர 2-3 வேளைகளிலேயே இருமல் சரியாகிவிடும். வாழ்க வளம்.